Hello guys, welcome to the channel. Misakar dude. எல்லாரும் absolutely fine இருப்பீங்க நம்புறேன் நான். ஸோ நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த மோட்டோ vlogல எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா திருமூர்த்தி மலை போயிட்டுருக்கோம். உடுமலைப்பேட்டில் இருக்கிற திருமூர்த்தி மலை போயிட்டுருக்கோம். நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் வந்து அமராவதி டேம் அண்ட் குரோக்கடைல் பார்க் ரெண்டுமே பார்த்தோம் இல்லையா. ஸோ இப்போது நம்ம அதை கவர் பண்ணி முடிச்சுட்டு திருமூர்த்தி மலை போயிட்டுருக்கோம். கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரோட் ப்ரெசன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை விட வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது வியூ பாயிண்ட். நம்ம ஆர்சியில் ஒரே ஒரு பிரச்சனை தான், இந்த மிரர் இது கொஞ்சம் லூஸாக இருக்குது. அடிக்கடி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. டூட் எந்த பக்கம் நேராக போனால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. கண்டினியூஸாக vlogs போட்டுக்கிட்டே இருப்பேன். நானுமே இது வரைக்கும் திருமூர்த்தி மலைக்கு போனது கிடையாது. லிட்டரலாக 2-3 இயர்ஸ் நான் இங்கே உடுமலைப்பேட் பக்கம் வந்து போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த லொக்கேஷன் நான் இது வரைக்கும் போனதில்லை. சரி, ஒரு vlogகாக போகிறது எனக்கே கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது. போய் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் அதில் அங்கே என்ன இருக்குது அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நம்ம டூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை போகலான்னு சொல்லிகிட்டே இருந்ததுனால ஸோ vlog அந்த டைரெக்ஷனில் திருப்பிட்டேன். வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா ஆகுது. வியூ பாயிண்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி உங்கள் வீடியோவில் காமிச்ச ரோடு தான் இது. இந்த ரூட்டில் தான் திருமூர்த்தி மலைக்கு போகணுன்றதுனால தான் இந்த ரூட்டில் போயிட்டுருக்கேன். ஆனால் வியூ பாயிண்ட் எத்தனை தடவை பார்த்தாலுமே சலிக்க மாட்டேங்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், திருமூர்த்தி ஹில்ஸ் 14 கிலோமீட்டர்ஸ்னு போட்டிருக்கு. இந்த ஜங்ஷனில் லெஃப்டில் போகணுன்னு இண்டிகேட்டர் போட்டாச்சு. ஜங்ஷன் வந்தாச்சு, லெஃப்ட்லேயும் திரும்பி ஆச்சு. ஸோ நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருப்போம். இன்னொன்று லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நம்ம பிள்ளைங்க இருக்கானுங்க, நம்ம டூட்ஸ் இருக்கானுங்கல்ல, ஓவராக கலாய்க்கிறானுங்க இந்த ரெட்டு அண்டு ப்ளூ க்ளவுஸ் காம்பினேஷனுக்கு. அதனால் கழட்டி உள்ளே வச்சிட்டேன். நான் க்ளவுஸே போடலடா, சந்தோஷமாடா அப்படின்னு எடுத்து வச்சிட்டேன். நான் எனக்கு ஆடியோ எவ்வளோ கேப்சர் ஆகுதுன்னு தெரியல. கேமராவில் ஏகப்பட்ட ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற கேம் பார்த்தீங்கன்னா SJ6 லெஜெண்ட். இது நான் யூடியூப்பில் நிறையா சர்வே எடுத்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எது நல்லா இருக்கும்னு பார்த்து தான் வாங்கினேன். ஆனால் நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணப்போ இந்த கேமோட ரிவ்யூஸ் போட்டவங்க ஆடியோ பற்றி போடாமவே ரிவ்யூஸ் போட்டிருந்தாங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு ஃபால்ட் இருக்கிறது வந்து தெரிய வந்துச்சு எனக்கு. என்னென்னா, ஆடியோ அவுட்புட் கொடுக்கலாம் நம்ம ஹெட்செட் மூலமாக, மைக் மூலமாக நம்ம அவுட்ஃபிட் சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் கொடுத்துருக்க அந்த பின்னு இருக்கு இல்லையா, சாக்கெட் சொல்லுவாங்கள்ல ஃபீமேலு, அந்த பின்னு பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் இருக்கிற ஒரு பின்னுங்க. ஐயோ, சென்னையில் ரிச் ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாக அலைஞ்சி தேடின, அங்கேயே சுத்தமாக கிடைக்கல. வேறு வழி இல்லைன்னு திரும்ப யூடியூப் ரிவ்யூஸே பார்த்து சர்ச் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது எத்தனையோ பேர் இதை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. எனக்கு அப்போ தான் டவுட் வந்துச்சு யூடியூப்பில். என்னென்னா யூடியூப்பில் நம்ம ஃபஸ்ட்டு இந்த கேமை பற்றி சர்ச் பண்ணப்போ இதோட டிஃபெக்ட்ஸை பற்றி எந்த வீடியோவுமே இல்லை. ஒரு சில டிஃபெக்ட்ஸாக சொன்னாங்க, ஆனால் இது வந்து மேஜர் டிஃபெக்ட் இல்லையா, இதை பற்றி யாருமே சொல்லலை. ஆனால் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட டிஃபெக்ட்ஸ் வீடியோலாம் பார்க்குறேன். மைக்கு கிடைக்காது, சாக்கெட் கிடைக்காது, இப்படியே வீடியோ போட்டுட்ருக்காங்க எல்லாருமே. சரி, அப்புறம் ஒரு 2-3 நம்ம தமிழ் நண்பர்கள் யூடியூபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஆக்ராவில் ஒருத்தர் வந்து இதுக்குன்னே மைக் அடாப்டர் ஒன்று ரெடி பண்ணுறாரு, உனக்கு வேணும்னா 3.5 ஜாக்கும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா C டைப் ஹெட்ஃபோன்ஸும் நீ யூஸ் பண்ணிக்கலாம், அதை சார்ஜராகவும் நீ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆக்ராவில் மிஸ்டர் அஜய்னு ஒருத்தர் இருக்கார், அவரை காண்டாக்ட் பண்ணி பேசி அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணி அவர் வந்து கொரியர் போட்டு விட்டார் நமக்கு சென்னை அட்ரஸ். ஸோ அதில் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்.
செக் பண்ணி பார்த்தேன், அந்த அளவுக்கு வின் நாய்ஸு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அந்த நம்பிக்கை எடுத்து நான் பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருக்கேன், vlog பண்ணிகிட்டு இருக்கேன். சொல்லப்போனால் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைமில் லாஸ்ட் வீடியோ இன்னும் எடிட்டும் பண்ணல, போஸ்ட்டும் பண்ணல உங்களுக்கு. ஸோ இன்னும் செக் பண்ணி கூட பார்க்கல அதோட ஆடியோ அவுட்புட்டை. மோசமாக இருக்காது நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். திருமூர்த்தி மலை 10 கிலோமீட்டர்னு போட்டிருக்குது. ஆனால் நம்ம பிள்ளைங்க அங்கேருந்து கிளம்புறப்ப வெறும் 10 கிலோமீட்டர் தான் சொன்னானுங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தூரமே நான் 10 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய மோட்டோ விளாகர்ஸ் இந்த பக்கம் வரலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு, ஏலகிரி, அப்புறம் வேற எங்கே மூணார் போகிறாங்க, ஊட்டி, கொடைக்கானல், இந்த டைரெக்ஷன்லேயே போகிறதுக்கு இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது ரோடு ஓட்டுறதுக்கு. வியூ பாயிண்ட் பாருங்களேன், உங்களுக்கு எங்கேயுமே பிளைண்ட் ஸ்பாட் இருக்காது. கிளியராக இருக்குது ரோடு, கிறிஸ்டல் கிளியராக இருக்குது ஓட்டுறதுக்கு. இதெல்லாம் தாராளமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் கைஸ். இது ஊருக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா கூட இந்த ரோட் வியூவெல்லாம் தாராளமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இதெல்லாம் புதுசாக இருக்கும்ல. சீரியஸாக சொல்கிறேன், நம்மளோட தண்டர்பர்ட் இருக்குல்ல, தண்டர்பர்ட்டில் வந்திருந்தேன்னா ஸ்லோவாக சூப்பராக உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பேன். இப்போ நான் ஸ்லோவாக தான் ஓட்டுறேன், பட் இன்னும் ஸ்லோவாக. இங்கே பாருங்கள், நம்ம மலைக்கு பக்கத்தில் வந்திருக்கோம். இந்த மலை எப்படி இருக்குன்றது பாருங்கள், ஃபுல்லாக பாறை. ஐ திங்க் வி ரீச்டா இல்லையா, எந்த பக்கம்டா? ஆல்மோஸ்ட் வி ரீச்னு நினைக்கிறேன். திருமூர்த்தி மலையோட அணைக்கட்டு அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தெரியுதா? ஸோ திஸ் இஸ் வாட் திருமூர்த்தி மலை அணைக்கட்டு. யூடியூபராக இல்லாமல் ரைடராக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ரோடு வந்து உங்களுக்கு ஆப்டான ரோடு கைஸ். ஒரு நல்ல ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்க, அணைக்கட்டை சுற்றி வந்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ தெரியுதுங்களா? போகணுமாடா? அந்த ஆறுகிட்ட போகலாம்ல, திருமூர்த்தி மலை ஆறு ஓடுதுன்னீங்கல்ல. ஓகே. ஹாலிடேவை இந்த மாதிரி இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரொட்டீனாக போன இடத்துக்கே போகாமல் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டியூக்கில் வந்த டூட்ஸ் வந்து இன்னும் ஆளை காணோம். அவங்களுக்காக தான் வெயிட்டிங். வந்தாங்கன்னா மேலே ஏறிடலாம். வாவ், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம முக்கியமான இடத்துக்கு போவோம். மேலே ரிவர் கிளம்பலாம். ஸோ நம்ம டூட்ஸ் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. we are continuing the moto vlog. ஸ்விம்மிங் ஃபுல்லாக நமக்கு வேணாண்டா,
நான் ரெயின் ஹவுசிங் போடாமையே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆண்டவன் தான் காப்பாற்றணும். எவ்வளோ ப்ரோ? பைக் டோக்கன் எடுக்கணும்னு சொன்னாங்க, எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போது 2 பக்கமும் கோவில்கள் இருக்குது. அடடா, ஏகப்பட்ட கோவில்கள் இருக்கே. திருமூர்த்தி மலையோட ஹிஸ்ட்ரியை பார்க்காம வந்த தப்பு போல இருக்கேன். முன்னாடியே பார்த்துட்டு வந்திருந்தா நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். பட் ஒரு நேச்சர் நினச்சி தான் நான் வந்துட்டு இருக்கேன். ஆனால் இப்போ உண்மையிலே ஒரு நேச்சர் மட்டும் தான் காட்ட போகிறேன். க்ளோஸ்டா? அடடா மக்களே, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் என்னன்னா உள்ளே போகக்கூடாதுன்னு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. படகுத்துறையெல்லாம் இருக்குது, ஆனால் போட்டிங் அலோவ் பண்ணுறது இல்லையே. என்ன பண்ணுறது? ஆமாம் கைஸ், இடம் தெரியுதா? பக்கத்தில் எங்கேயாவது ஓப்பன் இருக்கா கைஸ்? இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அட்டகாசமாக இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியுமான்றது தெரியல. ஒரு சின்ன பையன் உள்ளே போகலான்னு சொல்கிறான். இங்கே ஆளுங்க இருக்காங்க. கைஸ், இடத்த பாருங்களேன். இறங்கி குளிக்கணும்னு தோணுது, ஆனால் பயமாக இருக்குது. தேவையில்லாத வேலை நமக்கு இது. இவங்க கேட்டை க்ளோஸ் பண்ணி வேறு விஷயம் நாட் அலோவ்னு வேறு சொன்னாங்க. அதனால் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். என்றைக்கு அலோவ் பண்ணுறாங்களோ அன்றைக்கி வந்து நம்ம தண்ணியில் காலை வச்சு பார்த்துக்கலான்னு ஒரு டெசிஷனில் இருக்கேன். வருவோம். இது நம்ம ஏரியாவாகி போச்சு. அடிக்கடி இந்த பக்கம் வருவோம். இந்த இடம்லாம் பாருங்கள், ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொன்னாங்க. அது எக்ஸாக்டாக பொருந்திருக்குல்ல. ஸோ இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுட்டு இருந்திருக்கோம் நம்ம. இது வந்து அந்த திருமூர்த்தி அணைக்கட்டு பர்மிஷன் எல்லாம் உள்ளே வந்து நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அடுத்து மேலே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே டூட், அது என்ன அருவி சொன்னீங்க? பஞ்சலிங்க அருவி. 5 லிங்கம் இருக்குமா? சரி, சிவன் கோயிலுக்கு போயிட்டு பஞ்சலிங்க அருவிக்கு போக முடியுமான்னு பார்ப்போம். ஏன்னா மழை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. எங்கே போனாலும் எல்லா இடமும் க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. ட்ரை பண்ணுவோம் போகிறதுக்கு. முதல்ல அடுத்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். எங்கே அந்த தம்பி டேய், தேங்க்ஸா தம்பி உள்ளே கூப்பிட்டு வந்ததுக்கு. இங்கே கொடுறா அண்ணனுக்கு. என்னடா கவர் வெறும் கவர் கொடுக்குற? உள்ளே இருக்குது கைஸ். நீ சாப்பிடு. நன்றிடா தம்பி, நன்றி. கிளம்பலாமா கைஸ்? தம்பி டாடா சொல்கிறா. மீட்டாக்கார சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ். நம்ம ஆர்சிலேருந்து டியூக்குக்கு தாவியாச்சு. நம்ம பாட்டை சிவனை பார்த்துட்டு வந்த வீடியோ விலாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
திருமூர்த்தி மலை சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த சிவனுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அமனலிங்கம். இது கோயிலுக்கு வெளியில் ஒரு சின்ன குளியலை போட்டுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறதுக்காக. நம்ம ஈசன் எங்கே இருக்காருன்றதை போய் பார்ப்போம். இங்கே தான் இருக்கிறாரு நம்ம ஈசன் அமனலிங்கனார். ஸோ கேமராவோட உள்ளே போகலான்னு சொல்லிட்டாங்க, அதனால் வெளியில் ஒரு ஓவர் வியூ மட்டும் காட்டுறேன். ஃபைன் கைஸ், நம்ம திருமூர்த்தி மலை டிரைவும் நல்லபடியாக முடிஞ்சுது. சிவனை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். பிளான் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே, நம்ம மீசக்கார டூட் சேனலை வீடியோஸ் நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ, பாய் பாய்.